என்னாச்சு? சைபர் கிரைம்ல வந்து ஃபோன் வந்திருக்கு பை. ஸோ கைஸ், இந்த ஐஃபோன் 14 ப்ளஸ் ஃபோன் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்பொழுது ஆஃப் ஆயிடுச்சு. டேட்டா ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு புதுக்கோட்டை சைபர் கிரைம்லேருந்து நமக்கு இந்த டிவைஸ் அமைச்சிருக்காங்க. கண்டிப்பாக உள்ள முக்கியமான டேட்டாஸ் தான் இருக்கும். ஸோ இது மதர் போர்டு சேஞ்ச் பண்ண போகிறதில்ல, சேம் மதர் போர்டு அஃபோர்டபுள் ப்ரைஸில் வித் டேட்டாவோட ரெடி பண்ணுறோம். ஸோ நம்ம பேசிக்காகவே டிவைஸ் வந்தோடனே செக் பண்ணி பார்த்துட்டோம். ஸோ மதர் போர்டில் ஒரு ஷார்ட் இருக்குது, அந்த ஷார்ட்டை ரெக்கவர் பண்ணுற ப்ராசஸ் தான் இது. ரெடி பண்ணி பக்காவாக கொடுத்துலாம் வாங்க.